ஒரு குரு இருந்தார். நான் அவர்கிட்ட ஒரு டிசைபிள் ஒரு கேள்வி கேட்டான். லைஃப் அண்ட் டெத் அப்படின்னா என்ன? எங்கேருந்து வந்திருக்கோம் ஃபார் லைஃப், எங்கே போக போகிறோம் ஆஃப்டர் டெத் அப்படின்னு கேட்பான். உடனே அந்த குரு வந்து அந்த டிசைபிள் கிட்ட ஒரு புக்கு பேரை சொல்லி அந்த ரூமில் இருக்க கொண்டு வான்னு சொல்லுவார். இவனும் போவான். போயிட்டு ஹில் கம் பேக் அண்ட் சே, குரு அந்த ரூம் டார்க்காக இருக்குது, நான் எப்படி அந்த ரூம்லேருந்து இந்த புக்கை கண்டுபிடிப்பேன்னு சொல்லுவான். உடனே அந்த குரு வந்து ஒரு கேண்டில் ஏற்றி இப்போ போய் கொண்டு வான்னு சொல்லுவார். ஹி வில் கோ அண்ட் ஃபைண்ட் தட் புக். வந்த உடனே அந்த குரு கேண்டில் ஆஃப் பண்ணிடுவார். திஸ் பர்சன் வில் கெட் ரியலி ஆங்கிரி. நான் என்ன கொஸ்டின் கேட்டேன், நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லுவான். அப்போது குரு வில் சே, இந்த கேண்டில் லைட் ஏற்றின அப்புறம் லைட் எங்கேருந்து வந்ததுன்னு கேட்பார். ஹி வில் சே, ஐ டோன்ட் நோ. ஊதி அனுப்பிச்ச அப்புறம் அந்த லைட் எங்கே போச்சுன்னு கேட்பார். தெரியாதுன்னு சொல்லுவான். அப்போ அந்த குரு வில் எக்ஸ்பிளைன், இந்த கேண்டில் ஏற்றினது அணைச்சதை பற்றி நீ கவலைப்படாத. நடுவில் அந்த எரிஞ்ச டைமில் நீ போய் அந்த புக்கை தேடி கொண்டு வந்தப்பார். யூ மேட் யுவர் செல்ஃப் யூஸ்ஃபுல் டியூரிங் த டைம். அதுதான் முக்கியம். ஸோ டோன்ட் வரி அபவுட் வேர் யூ கேம் ஃப்ரம் வென் யூ ஆர் பார்ன். டெத்துக்கு அப்புறம் எங்கே போக போகிறோன்னு கவலைப்படாத. உயிரோடு இருக்கச்சே லைஃபை மீனிங்ஃபுல்லாக அண்ட் உனக்கு என்ன பண்ணணுமோ அது பண்ணாக்க யூ வில் லிவ் பீஸ்ஃபுல்லி.